இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்க 2023 மாடல் ஹோண்டா எஸ்பி 125 பைக் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மறக்காம அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஹோண்டா எஸ்பி 125 மார்க்கெட்டில் ரொம்ப வருஷமாக இருக்குது. ஸோ நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மாடல் கூட இது. ஸோ இந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து BS6 வேரியண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஓபிடின்னு சொல்லக்கூடிய அந்த எமிஷன் டெக்னாலஜி வந்து கொடுத்துருக்காங்க. அளவுக்கு அதிகமான எமிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வண்டியிலேருந்து வரும்போது உங்களுக்கு வந்து அலர்ட் வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா P20 சொல்லக்கூடிய அந்த எத்தனால் டெக்னாலஜி உங்களுக்கு வந்து இதில் வந்து இருக்குது. அதாவது 20% எத்தனால் 80% வந்து பெட்ரோல். ஸோ இதை நீங்கள் இந்த டெக்னாலஜி நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து மைலேஜ் வந்து உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்த பார்த்தீங்கன்னா ரியர் டயரில் உங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து ஒயிட் அண்ட் டயர் அதாவது 100 மில்லிமீட்டர் வந்து உங்களுக்கு வந்து ஒயிட் அண்ட் டயர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி சஜஷன் இருந்தது. ஹோண்டா எஸ்பி 125 பேக் டயர் வந்து உங்களுக்கு வந்து சின்னதாக இருக்குன்னு சொல்லி சஜஷன் இருந்தது. இப்போ அதை வந்து பார்த்திங்கன்னா சரி பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் அதிகப்படுத்திருக்காங்க. மற்றபடி உங்களுக்கு வந்து 18 இன்ச்சு டியூப்லெஸ் டயர், அலாய்வேலு, ஃப்ரண்டில் டிஸ்க், ரியல் ட்ரம்மு, டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன், ரியரில் உங்களுக்கு ஹைட்ராலிக் அந்த சாக் அப்சார்பர் வந்து கொடுத்துருக்காங்க. 124.cc சிங்கிள் சிலிண்டர் ஏர் கூல் டெக்னாலஜி வந்து கொடுத்துருக்காங்க. இதோட மேக்ஸிமம் பிரேக்கர்ஸ் பார்த்து பார்க்கும்போது 10.8, டார்க்னு பார்க்கும்போது 10.9 வந்து கொடுத்துருக்காங்க. மைலேஜ்னு பார்க்கும்போது பெர் லிட்டருக்கு 65 கன்ஃபார்ம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வண்டியில் டாப் ஸ்பீடுன்னு பார்க்கும்போது 100, 5 ஸ்பீட் கியர் பாக்ஸோட வருது. 11 லிட்டர் டேங்கோட கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லி டிஜிட்டல் கன்சோல் இன்ஸ்ட்ருமெண்ட் லிஸ்ட் உங்களுக்கு வந்து வருது. ஸ்பீடோமீட்டர், ஓடோமீட்டர், ட்ரிப் மீட்டர், டாகோமீட்டர் எல்லாமே வந்து டிஜிட்டல் தான். அதில் உங்களுக்கு ரியல் டைம் மைலேஜ் இண்டிகேட்டர், டிஸ்டன்ஸ் எம்டி, கிளாக்கு, ஸோ இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டயர் செட்னு பார்க்கும்போது உங்களுக்கு LED கட்டம் வந்து கொடுத்துருக்காங்க. இது டிஃபால்ட்டாகவே உங்களுக்கு வரும். ஹோண்டாவில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த வண்டி எடுத்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அது காரணம் சைலன்ஸ் ஸ்டார்ட் வித் ACC மோட்டார், அப்புறம் என்ஹான்ஸ்ட் ஸ்மார்ட் பவர் டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜி வந்து இன்ஜினில் வந்து கொடுத்துருப்பாங்க. மற்ற வண்டி கம்பேர் பண்ணும்போது ஹோண்டாவில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நாய்ஸ் வந்து இருக்காது. ஸோ அதனால நிறைய பேர் ஹோண்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா பைக் எடுக்க விரும்புவாங்க. இதோட கலர் ஆப்ஷன் பார்க்கும்போது ஒரே ஒரு வேரியண்ட்டில் மட்டும் கிடைக்குது. மேட் மார்வல் ப்ளூ மெட்டாலிக் கலர் ஆப்ஷனில் கிடைக்குது. இதோட ரேட்டுன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 1,05,000 ஸ்டார்ட் ஆகி 1,10,000க்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஸ்க் ட்ரம் 2 வேரியண்ட்டில் கிடைக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ரேட்டுமே இருக்கும்.